ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு கிஃப்டாக கிடச்சிது. ஸோ இதை ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக போடலாம் அப்படின்னு இருந்தேன். இது நிஜமாகவே யாருக்காவது நம்ம கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ் பிளாட்டினா பாப்புலரோட குக்வேர் செட்டு தாங்க இது. இது 3 பீஸ் குக்வேர் செட்டுங்க. ஒரு ஃப்ரை பேன் இருக்குது, ஒரு சாஸ்பேன் இருக்குது, ஒரு கடாய் இருக்குங்க. ரெண்டுமே சாஸ்பேனும் கடாயும் ரெண்டும் லிட் இருக்குது. ஃப்ரை பேனுக்கு மட்டும் லிட் கொடுக்கல. இந்த ஃப்ரை பேன் பார்த்தீங்கன்னா 1.9 லிட்டர்ஸ் ஓடுது. சாஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் ஓடுது. கடாய் பார்த்தீங்கன்னா 2.25 லிட்டர்ஸ் ஓடுது. இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ் பிளாட்டினா. ப்ரெஸ்டீஜ் ரொம்பவே நல்ல ட்ரஸ்ட்வர்த்தி பிராண்டுன்னு உங்களுக்கு தெரியும். அண்ட் இது ஸ்பான்சர்ட் வீடியோ கிடையாதுங்க. இந்த குக்வேர் செட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலானது. அண்ட் இது கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வைக்கலாங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 3599 கொடுத்துருக்கு. பட் அமேசானில் இது ஆஃபர்லாம் அவைலபிளாக இருக்கும். அதோட லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த குக்வேர்லேயும் பார்த்தீங்கன்னா 4 குக்வேர் செட்டோடு தான் இருக்குது. பட் எனக்கு கிஃப்டாக வந்தது பார்த்தீங்கன்னா 3 மட்டும்தான். இது சாஸ் பாட் கூட இருக்குது. பட் இது இந்த எனக்கு வந்ததில் 3 பீஸ் மட்டும்தான் இருந்தது. இதில் 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குங்க. இந்த குக்வேர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதோட மூடி கொடுத்துருக்காங்க. இது கிளாஸ் லெட்டோடது. பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி கிளாஸ் லெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது கைப்பிடி பார்த்தீங்கன்னா நல்ல சிலிக்கான் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் இல்லை. ஸோ ரொம்ப ஹெவியாக இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா சாஸ்பேனும் அதுக்கு ஒரு மூடி கொடுத்துருந்தாங்கங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு செட்டாக நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பேனும் கடாயுங்க எடுக்கும்போதே செம்ம ஹெவியாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரை பேன் பற்றி பார்க்கலாங்க. நல்ல ஒரு மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க உள்ள. அண்ட் இது 5 இயர்ஸ் வாரண்டி ப்ராடக்ட்டு. பார்க்கவே நல்லா ஹெவியாக இருந்தது. நல்ல ஒரு சூப்பராக ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, ஆலு ஃப்ரைலாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோடது. அண்ட் இது ட்ரை ப்ளை. அண்ட் இது இண்டக்ஷன்லேயும் வைக்கலாம், கேஸ்லேயும் வைக்கலாம். ஒரு 3லேருந்து 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மூடி பார்த்தீங்கன்னா கடாய்க்கும் இந்த ஃப்ரை பேனுக்கும் ரெண்டும் சேர்த்ததுக்கு ஒரே மாதிரி மூடி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீப் கடாய் கொடுத்துருக்காங்க. இதுவும் மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்கங்க. எடுக்கும்போது பயங்கர ஹெவியாக இருந்தது. இதோட பாட்டமும் நல்லா உங்களுக்கு இண்டக்ஷன் கம்பேட்டபிள் அண்ட் கேஸ் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சாஸ்பேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் கெப்பாசிட்டியோடது. அதாவது நீங்கள் சூப்பராக ஒரு 1 லிட்டர் பால்லேருந்து 1.5 லிட்டர் பால் காய்ச்சலாம். இதில் இதோட புடி நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உள்ள இதை மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வித் 5 இயர்ஸ் வாரண்டி. அடுப்பில் வைக்கும்போது இது அடிப்பிடிச்சிருமோன்ற பயம் இருக்காது. நல்லா ஹெவியாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கிளாஸ் மூடி கொடுத்துருக்காங்க. அடுப்பில் வச்சு பார்த்தேன், சாயலை ரொம்பவே ஸ்டர்டியாக இருந்தது. நல்லா ஹெவி பாட்டமாக இருக்குது. ஸோ தாராளமாக வாங்கலாம். நியூலி மேரிட் கப்பல்ஸ் இல்லைன்னா நியூலாக புது வீடு கட்டியிருக்கிறவங்க அவங்க கிரகப்பிரவேசத்துக்கு இந்த மாதிரி இருக்கலாம். இதுக்கு சூப்பராக கிஃப்ட் கொடுக்கலாங்க. பார்க்கவும் நல்லா இருக்குது, நல்லா பிராண்டடாகவும் இருக்குது, நல்லா ஹெவியாகவும் இருக்குது, நல்லா யூஸ் ஆகும் கூட. ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா இது செமையான குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இது அமேசான் இல்லை ஃப்ளிப்கார்ட் இது ரெண்டுத்துலையுமே அவைலபிளாக இருக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆஃபர் இருக்கும்போது நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை உங்கள் செல்ஃப் யூஸ்க்காகவும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஜஸ்ட் மாம் vlog தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டேக் கேர், பாய்.